ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு கண்டெய்னர் ட்ரக் வச்சிருக்கிறேன். சுமார் 4 வருஷமா எப்பரைட் மூலமா தான் எடுக்கிறேன். இன்னைக்கு எப்பரைட் அறிமுகப்படுத்துது ஜீனத்துங்கிற மேடம் தான் அறிமுகப்படுத்தினாங்க. அதனால தான் நான் இது வரைக்கும் எப்பரைட்ல லோடு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் எந்த ஒரு பணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. லோடு ஏற்றினா 24 மணி நேரத்தில் 60% வேணுமா, 70% வேணுமா, 90% வேணுமான்னு அட்வான்ஸ் எடுத்துக்கலாம். பணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. லோடு இறக்கிட்டு பிஓடைய கொரியர் அட்ரஸ் சென்ட் பண்ணா அடுத்த 3 நாள்ல நம்மளுடைய வேலெட்ல பேலன்ஸ் இருக்குது. ரொம்ப நம்பிக்கையான ஆப். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல ரெஸ்பான்சிபிள் கொடுக்குறாங்க. எந்த குறையா இருந்தாலும் தீர்த்து வைக்கிறாங்க. அதனால் நண்பர்கள் அனைவரும் பிரச்சனை இல்லாமல் எப்பரைட் மூலம் லோடு எடுக்கலாம். நன்றி, வணக்கம்.